பிரைஸ் தி லார்ட். இந்த நாளிலே நம்ம தியானிக்க போகிற இறை பகுதி மத்தேயு 24வது அதிகாரம் 35வது வசனம். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவது இல்லை. பிரைஸ் தி லார்ட். இந்த வார்த்தையை நம்ம அநேக முறை படித்திருக்கிறோம். ஆனா நிறைய நேரங்கள்ல நம்ம மறந்து போயிடுறோம். நம்ம எப்பன்னா நமக்கு குழப்பமான சூழ்நிலை வரும் பொழுது, நெருக்கடியான தருணங்கள்ல, அடுத்த என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைத்து போயிருக்கிற தருணங்கள்ல நம்ம இந்த மாதிரியான வார்த்தைகளை மறந்து போகாம நம்ம நினைவுபடுத்தி கொள்ளணும்னு சொல்லி ஆவியானவர் இந்த நாளிலே பேசி கொண்டிருக்கிறார். ஏன் அப்படின்னா, உலகத்துல எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ அதிகாரத்துல இருக்கிறவங்க, நமக்கு செய்யறேன்னு சொல்றவங்க, வாக்கு கொடுத்தவங்க வாக்கு தவறி போகலாம். ஆனா வானம் பூமி ஒளிந்து போனாலும் ஆண்டவருடைய வார்த்தை ஒளிவது இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒளிந்து போகாத அந்த வார்த்தையை நம்ம இறுக பிடித்து கொள்வோமானால் நிச்சயமாக நம்மளுடைய நெருக்கடியான சூழ்நிலைகளிலிருந்து நம்மால் வெளிவர முடியும். பிரைஸ் தி லார்ட். அதனால மறந்து போகாதீர்கள். ஆண்டவருடைய வார்த்தை எப்போது நம்ம கிட்டதான் இருக்கு. நம்முடைய குறைவான நேரங்கள்ல, நெருக்கடியான தருணங்கள்ல இந்த வார்த்தைகளை நம்ம எடுத்து கைகள்ல எடுத்து நம்ம கிளைம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது, இப்படியாக அந்த வார்த்தை சொல்லுகிறதே, ஆண்டவரே எனக்கு இந்த தீமையை நன்மையாக மாற்றி கொடுங்கன்னு சொல்லி வார்த்தைகளை கொண்டு நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே மாற்றங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். பிரைஸ் தி லார்ட். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திலே வான பூமி ஒளிந்து போனாலும் உடைய வார்த்தை ஒளிவது இல்லை என்று சொல்லி நீர் எங்களுக்கு அப்பா கற்றுக் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த வார்த்தையின்படியாக நாங்க எங்களுடைய ஆண்டவரை துன்பமான நேரத்துல, துக்கத்தின் நாட்கள்ல எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற வார்த்தைகளை மறந்து போகாம, ஒளிந்து போகாத அந்த வார்த்தைகளை விசுவாசத்துடன் நம்பி நாங்கள் அடுத்த அடி எடுத்து வைக்க ஆவியானவர் எங்களுக்கு பலப்படுத்தும்படிக்கும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அப்படியே நீர் எங்களுக்கு செய்வதற்காய் நன்றி செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.